ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, எனக்கே தெரில, போக போக தான் தெரியும் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. வாங்க போகலாம். எஸ், அன்னைக்கு விட்டு தான் இன்றைக்கி பிடிக்க போகிறோம். எங்கன்னு பார்க்குறீங்களா? குர்ஃபக்கான் தான். அன்னைக்கு பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. போயிட்டு ரிட்டன் வந்தாச்சு. ஐ மீன் உள்ளே போகலை, நார்மலாக போயிட்டு ரோட்லேயே ரிட்டன் வந்தாச்சு. இன்றைக்கி தான் பீச் சைட் அது மாதிரி உள்ள பிளேஸ்க்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டுச்சு. இதுக்கு தான் சொல்லுவாங்க, எந்த விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணால் தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ போயிட்டே இருப்போம். இந்த பிளேசஸ்லாம் பார்க்கறதுக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஏன்னா ஒன் சைட் மவுண்டெயின்ஸ், இன்னொரு சைட் வந்து டேட்ஸ் மரம். எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த வியூவே. இப்போ பார்த்துட்ருக்கிறது பீச் சைடு. இந்த சைட் வந்துட்டு ஃபுல்லாக பீச் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அந்த பீச்சுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே சும்மா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தோம். இங்கே வந்து ஒரே ஒரு வேப்பமரம் இருந்துச்சு. அதுலேருந்து அந்த நிழலில் அங்கே கீழே வந்துட்டு காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்கள் சும்மா நின்றுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருந்துச்சு. என் ஃப்ரெண்டோட குட்டீஸ் எல்லாம் அங்கே வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க கொஞ்சம் நேரத்துக்கு. பட் பயங்கரமான வெயில். நாங்கள் வந்த நேரம் வந்து ஒரு 3:30 4 o'clock இருக்கும். பயங்கரமான வெயில் இங்கே. நல்லா இருக்கு பேபி. இங்கே கொஞ்சம் நேரம் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ ரொம்ப டயர்டாக இருந்துச்சு எல்லாருக்கும். லன்ச் முடிச்சுட்டு வந்ததுனால எல்லாருக்கும் வந்து கண் ஒரு மாதிரி சொக்க ஆரம்பிச்சிருச்சு, தூக்கம் வந்துருச்சு. ஸோ எதுக்கு நம்ம அந்த இதோடய நம்ம ட்ராவல் பண்ணுங்கிறதுனால ஸோ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் வந்தாச்சு நம்ம குர்ஃபக்கான் பீச்சுக்கு. எங்கள் சைட்லேயே நல்ல சூப்பர்பான ஒரு பார்க், நல்ல காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு பார்க்கு. சைடில் வந்து பீச்சு நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே பீஸாக இருந்துச்சு. நான் இங்கே வீடியோஸ் கேப்சர் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அங்கே வந்து போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் போட்டிங்க்கும் போய்கிட்ருக்கோம். போட்டிங்கில் போய்கிட்ருக்கப்ப பயங்கர ஸ்பீடாக போயிட்டு டக்குன்னு அவங்க வந்து போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போவாங்க. நல்லாயிருக்கும், நடுவில் நிப்பாட்டி அந்த கடல் பார்க்கறதுக்குலாம் அதெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக, அவர் என்ன அவசரத்தில் இருந்தாரோ தெரியல, ரொம்ப ஸ்பீடாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துட்டார். பார்த்திங்கன்னா கடலுக்கு நடுவில் ஒன்று தொட்டில் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் எப்படி தான் இங்கே வந்து கட்டினாங்கன்னே தெரியலை. ஆனால் இது பல இயர்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இங்கே உள்ள வியூஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து சன்லைட் ஸ்ட்ரைட்டாக தெரிஞ்சதுனால ஒழுங்காக அந்த வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ண முடியலை. அவருக்கு என்ன அவசரமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. நானும் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுவோம்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உள்ளே வந்துட்டு நிறைய வியூஸ்லாம் இருக்கும். ஐ மீன் நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தா கடலுக்கு அடியில் தெரியும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நம்மளோட லக்கு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு பார்க்கில் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருந்தோம். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நல்லா ஃபுல்லாக க்ரீனியாக நல்ல ஒரு மைண்டு வந்து பீஸாக வச்சுக்கிறோம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. மியூசிக் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு கேட்கறதுக்கு.
மியூசிக்கை ரசிச்சுட்டே அந்த மரத்தடி கீழே உட்காந்துட்டு அப்படியே அதை கேட்டுகிட்டே உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நைட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப லாங் போகிறது. ஸோ அதனால் கிளம்பியாச்சு. பீச்சுக்கும் ஆப்போசிட்லேயே பீச் ஹவுஸ் மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே உள்ள கார்டனில் பார்த்தது தான் இதெல்லாம். எல்லாமே வந்து நம்ம ஒரு தோட்டம் மாதிரி. இதில் வாழை மரம், கொய்யா மரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது பார்க்குறப்ப நம்ம ஒரு ஃபீல் வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சூப்பரான ஒரு ஃபவுண்டைன். இது வந்துட்டு ஆக்சுவலாக மேன்மேட் ஃபவுண்டைன் தான். பார்க்கறதுக்கு அங்கே இருந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ அங்கே தான் நான் வந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து கார் வேறு இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இதுக்காக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் நேரம் நடந்து இங்கே வந்து பார்த்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு நேரில் பார்க்கறதுக்கு. ஒரு ரியல் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இது வந்து ரியல் இல்லை, மேன்மேட் தான். நிற்க மாட்டேங்குது. அங்கேருந்து நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த வேலே நாங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆக்சுவலாக போகிறப்பையும் பார்த்தேன், பட் ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால அங்கே கார் கூட ஸ்டாப் பண்ணி வைக்க முடியல. இந்த சைடு இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்கனால கார் ரொம்ப ஸ்லோவாக தான் போய்கிட்டுருக்கு. ஸோ அதனால நல்லாவே இந்த வியூஸ்லாம் சூப்பராக ரொம்ப கிட்ட இருந்து பார்க்குற மாதிரி இருக்குது அந்த கார் மூவிங்கோட. என்ன எஸ், இன்னையோட வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ டேக் கேர், பை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you in next video.